हेलो स्टूडेंट्स नम फर्स्ट वॉल्यूम सिक्स यूनिट अप्लिकेशन ऑफ वेक्टर एलजिब्रा पाकपर अद्क नहीं लवन स्टाडर पड़ता पी रिकॉल पड़ला स्केलरना उन्ली क्वांटिटी मट ना स्केलरन वेक्टर अब मैग्नीट्यूड अंड डायरेक्शन मेंशन पड़े अब वेक्टर पोजीशन वेक्टर अब और प्लेन टू पॉइंट्स अब डायरेक्शन एंड मैग्नीट्यूड डायरेक्शन एंड मैग्नीट्यूड सोल्रदे नम्म पोजीशन वेक्टर नेक्स्ट मैग्नीट्यूड इप्पो वेक्टर कुडुत्तिरुक्कांग अप्पडिना अदोड मैग्नीट्यूड फाइंड आउट पण्णनुम इप्पो i प्लस जे i वेक्टर प्लस जे वेक्टर नु कुडुत्तिरुक्कांग अप्पडिना इदोड मैग्नीट्यूड फाइंड आउट पण्णना मॉडुलस फाइंड आउट पण्णुवेन इदोड मीनिंग स्क्वायर रूट ऑफ 1 स्क्वायर प्लस 1 स्क्वायर दैट इज स्क्वायर रूट ऑफ 2 னு கிடைக்கும் இல்லையா இதுதான் அதோட மேக்னிட்யூட் னு சொல்லுவோம் இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம் நெக்ஸ்ட் 0 வெக்டர் நல் வெக்டர் 0 வெக்டர்னா அங்க எந்த வேல்யூமே இல்லாம டெர்மினல் பாயிண்ட்ஸ் அண்ட் இனிஷியல் அண்ட் டெர்மினல் எங்க ஸ்டார்ட் ஆகுது அங்கேயே கம்ப்ளீட் ஆயிருக்கு அப்படினா அது 0 வெக்டர் னு சொல்லுவோம் யூனிட் வெக்டர்னா அதோட மேக்னிட்யூட் 1 ஆ இருந்துச்சு அப்படினா அது யூனிட் வெக்டர் னு சொல்லுவோம் லைக் வெக்டர்ஸ் அப்படினா i + j இருக்கு அப்படி இது ஒரு வெக்டர் अनदर वेक्टर्सलियो टू सेम वेक्टर अब सेम डायरेक्शन सेम सेंसोडे अब नम्बर लाइक वेक्टर्स अनदर वेक्टर्स अनलाइक वेक्टर्स को इनिशियल वेक्टर्स सेम इनिशियल पॉइंट स्टार्ट आगे नम्बर को इनिशियल वेक्टर्स सेम पॉइंट स्टार्ट आगे वेक्टर्स को इनिशियल वेक्टर्स को टर्मिनस वेक्टर्स வேற ஒரு டைரக்ஷன்ல இருந்து வெக்டர்ஸ் வந்திருக்கு இன்னொரு வேற டைரக்ஷன்ல இருந்து வெக்டர் வந்திருக்கு இந்த டூ வெக்டரும் சேம் பாயிண்ட்ல மீட் பண்ணது இல்லையா எண்ட் பாயிண்ட் வந்து சேமா இருக்கு அந்த மாதிரி இருக்குது நம்ம கோ டெர்மினஸ் வெக்டர்னு சொல்லுவோம் நெக்ஸ்ட் கோலினியர் ஆர் பாரலல் வெக்டர்ஸ் கோலினியர் அப்படினா சேம் ஸ்ட்ரைட் லைன் நம்ம கோலினியர்னாவே நார்மலா கோலினியர் பாயிண்ட்ஸ்னா சேம் ஸ்ட்ரைட் லைன்ல இருக்கு many பாயிண்ட்ஸ் கோலினியர் பாயிண்ட்ஸ்னு சொல்லுவோம் அதே மாதிரியே இங்க என்ன சொல்லப் போறோம் सेम लाइन लिए नम्मलुक्कु फॉर्म आगर वेक्टर्स अंद वेक्टर्स नम्म कोलिनियर वेक्टर्स नु सोल्लुवोम इंद टू सेम पैरलला इरुंदुच्चुनालो अदु नाम एन्नु सोल्लाम पैरलल पैरलला इरुंदुच्चुनालो सरि अदोड डायरेक्शन अंड मैग्नीट्यूड एल्लामे सेम आ इरुंदद अप्पडिना कोलिनियर वेक्टर नु सोल्लुवोम को प्लेनर वेक्टर नु ஒரு பிளேன் இருக்கு அதுல நிறைய வெக்டர்ஸ் இருக்கு सेम प्लेन லியே இருக்க வெக்டர்ஸ் கோ பிளேனர் வெக்டர்ஸ் னு சொல்லுவோம் நெகட்டிவ் வெக்டர்ஸ் और वेक्टर i माइनस जे अब इतने नेगेटिव वेक्टर माइनस i प्लस जे साइन चेंज पड़ी अंतमी नम्बर नेगेटिव वेक्टर रेसिप्रोकल अदारे दा वेक्टर इनवर्स वन बाय एन सोल्वो सो इतमी नम्बर ऑलरेडी 11th स्टैंडर्ड पढ़चर नेक्स्ट प्रॉपर्टी पढ़चर वेक्टर्स टू वैल्यूस टू वेक्टर्स ऐड पड़ो एपड़ी इंटरचेंज पड़ी आड पड़ा सेम वैल्यूवा वेक्टर एडिशन इज कॉम्यूटेटिव एंड असोसिएटिव थ्री वेक्टर्स एड पड़ो एंतमी नम्बर ए प्लस बी एट फर्स्ट आड पड़े सी आड पड़ा सर बी प्लस सी आड पड़े एव आड पड़ा सेम आंसर को वेक्टर एडिशन इज असोसिएटिव अदमारी नल वेक्टर एडिटिव आइडेंटिटी एलिमेंट वेक्टर नल वेक्टर एडिटिव आइडेंटिटी एलिमेंट नेक्स्ट एडिटिव इनवर्स अब वेक्टर के इनवर्स वेक्टर नेगेटिव वेक्टर सो नाम नेगेटिव वेक्टर्स ए वेक्टर प्लस माइनस ए वेक्टर इज इक्वल टू जीरो सो जीरो एडिटिव आइडेंटिटी एलिमेंट एलिमेंट अनदर एलिमेंट के नाम एडिटिव इनवर्स सेम कॉन्सेप्ट नाम सोलो नेक्स्ट और वेक्टरों स्केलर और कॉन्स्टेंट मल्टिप्ले पड़े एप्डी चेंजा अब इंतर सो एम इंट नेगेटिव वेक्टर अंत नेगेटिव कामन अवट सैडे एम माइनस एम इंट ए वेक्टर माइनस इंट एम इंट ए वेक्टर सेम आंसर नार्मल नहीं प्लस जे माइनस के नम माइनस वन वैल्यू मल्टिप्ले पड़ो अब இந்த கான்செப்ட்ல நம்ம எப்படி வேணாலும் மல்டிப்ளை பண்ணிக்கலாம் சோ அததான் அங்க சொல்லியிருக்கு அதே மாதிரி மைனஸ் இன்டு மைனஸ் பிளஸ் ஆகும் இல்லையா அந்த கான்செப்ட் தான் m இன்டு n m n அத நம்ம ஆல்டர்னேட்டா நம்ம கன்வீனியன்ட்க்கு நம்ம ஸ்ப்ளிட் பண்ணிக்கிறோம் எப்படி போட்டினாலும் சேம் ஆன்சர் தான் வரும்
இப்போ இங்கே என்ன செஞ்சுருக்கு, ஏ வெக்டர் எம் இன்ட்டு சம் ஸ்கேலரோட எக்ஸ் ப்ளஸ் ஒய் இன்ட்டு ஏ வெக்டர் இருக்குது அப்படின்னா நம்ம என்ன செய்யலாம், எம் இன்ட்டு ஏ வெக்டர் என் இன்ட்டு ஏ வெக்டர் மல்டிப்ளை பண்ணுவோம். அதே தான் நெக்ஸ்ட்லேயும் டூ வெக்டார்ஸோட அடிஷனோட ஒரு ஸ்கேலரை மல்டிப்ளை பண்ணுறோம், அங்கேயே சேம் கான்செப்டை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு மைனஸ் பண்ணும்போது அதே கான்செப்ட் தான். நம்ம நார்மலாக ஒரு ஏ பாயிண்ட் பி பாயிண்ட்டு ஏ பி பாயிண்ட் இருக்குது, இதுக்கு ஒரு பொசிஷன் வெக்டார் இருக்கும். இந்த இதோட பொசிஷன் வெக்டர் ஓஏன்னு மென்ஷன் பண்ணுவோம், பியோட பொசிஷன் வெக்டரை ஓபின்னு மென்ஷன் பண்ணுவோம். அப்போது இந்த ஸ்ட்ரைட் லைனை நம்ம எப்படி சொல்லலாம், ஓபி மைனஸ் ஓஏ, ஓபி வெக்டார் மைனஸ் ஓஏ வெக்டார், பொசிஷன் வெக்டார் காம்பினேஷனாக சொல்லுவோம். செகண்டாக இருக்க வேல்யூஸ் நம்ம இதை யூஸ் பண்ணி ஆல்ரெடி நிறைய சம்ஸ் போட்டிருக்கோம். ஏசி வெக்டார் அப்படின்னா இதை என்ன சொல்ல, பொசிஷன் வெக்டார்ஸா ஓசி வெக்டார் மைனஸ் ஓஏ வெக்டார், இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி ப்ரூவ் பண்ணியிருக்கோம். சரியா, நம்ம லெவன்த் ஸ்டாண்டர்ட்லேயே படிச்சிருக்கோம். நெக்ஸ்ட்டு ரெக்டாங்குலர் ரெசொல்யூஷன் ஆஃப் எ வெக்டர் இன் டூ டைமென்ஷன். நார்மலாக டூ டைமென்ஷனில் நம்ம எப்படி எக்ஸ் ஆக்சிஸ் ஒய் ஆக்சிஸ் போடுறோம் அப்படின்னா, இந்த பாயிண்ட் நம்ம மென்ஷன் பண்ணுறோம் அப்படின்னா ஃபைவ் கமா டூ டைமென்ஷனில் மென்ஷன் பண்ணுறோம், ஃபைவ் கமா செவன் அப்படின்னா இந்த இதை வெக்டாரை நம்ம சொல்லும்போது ஃபைவ் ஐ வெக்டார் ப்ளஸ் செவன் கே வெக்டார் இந்த மாதிரி நம்ம ஜே வெக்டார் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், ஐஎன் ஜேவாக யூஸ் பண்ணுவோம். இதுவே த்ரீ டைமென்ஷனாக இருந்துச்சு அப்படின்னா த்ரீ வேரியபிள்ஸ் அங்கே இருக்கும், ஐ வெக்டார் ஐ ஜே கேன்னு த்ரீ டைமென்ஷனில் இருக்கும். அதே ஒய் எக்ஸ் ஒய் பொசிஷன் வெக்டர்ஸ் இசட் எக்ஸ் ஒய் இசட்டோட பொசிஷன் வெக்டர்ஸாக நம்ம கன்சிடர் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு ஸ்கேலார் ப்ராடக்ட். ஸ்கேலார் ப்ராடக்ட்னா என்ன, டாட் ப்ராடக்ட், ஏ வெக்டார் டாட் பி வெக்டார், இது எப்படி சொல்லலாம், மாடுலஸ் ஏ வெக்டார் மாடுலஸ் பி வெக்டார் இன்ட்டு காஸ் தீட்டா. காஸ் தீட்டா அப்படின்றது டூ வெக்டர்ஸ்க்கு பிட்வீனில் இருக்க ஆங்கிள், தீட்டான்றது இந்த ஆங்கிள். இதோட இதுக்கு நம்ம ஆல்ரெடி நம்ம ஃபார்முலா படிச்சிருக்கோம், ஒரு டூ வேல்யூஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா டூ வெக்டர்ஸோட ஆங்கிள் ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு நம்ம டாட் ப்ராடக்ட் யூஸ் பண்ணியும் சம் சால்வ் பண்ணுவோம், கிராஸ் ப்ராடக்ட் யூஸ் பண்ணியும் சம் சால்வ் பண்ணுவோம். டாட் ப்ராடக்ட் அப்படின்றது என்ன, ஒரு பாயிண்ட்லேருந்து ஸ்ட்ரெயிட்டாக போகுது அப்படின்னா அங்கே டாட் ப்ராடக்ட் யூஸ் பண்ணுவோம், ஸ்கேலர் ப்ராடக்ட் யூஸ் பண்ணுவோம். அதுவே ஒரு அந்த வெக்டார் ஒரு சர்க்கிள் மூமெண்ட்டில் மூவ் ஆகுது அப்படின்னா அதை நம்ம என்ன என்ன யூஸ் பண்ணுவோம், க்ராஸ் ப்ராடக்டில் யூஸ் பண்ணுவோம். சரியா, இதுதான் ரெண்டுக்கும் இருக்க டிஃப்ரென்ஸ். இந்த டிஃப்ரென்ஸ் தான் உங்களோட டுவெல்த்து புக்கில் கொடுத்துருப்பாங்க, நீங்கள் ரீட் பண்ணிங்கனாவே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். சரியா, ஏ வெக்டார் டாட் பி வெக்டார் நம்ம என்னென்னு சொல்லலாம், ஏ வெக்டார் மாடுலஸ் ஏ வெக்டார் மாடுலஸ் பி வெக்டார் இன்ட்டு காஸ் தீட்டா, ஏ டாட் பி டாட் அப்படின்னாவே அங்கே காஸ் அப்படின்றது வந்துடணும், டாட்டு காஸ். சரியா, நெக்ஸ்ட்டு இந்த லிமிட்டு தீட்டா வேல்யூ எதுக்கு பிட்வீனில் இருக்கும், ஜீரோ டு பைக்குள்ளே இருக்கும். நெக்ஸ்ட்டு ஸ்கேலார் ப்ராடக்ட்லேயே ஏ டாட் பி ஏ வெக்டார் இருக்குது, அதில் பி வெக்டார் இருக்குது, ஏ வெக்டார் ஐ மைனஸ் ஜே டாட் பி வெக்டார் கே ஐ மைனஸ் கே இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா டாட் ப்ராடக்ட் எடுக்கிறோம். நார்மலாக மல்டிப்ளிகேஷன் மல்டிப்ளை பண்ணுற மாதிரி தான், ஐ இன்ட்டு ஐ இந்த வேல்யூவை நம்ம ஒன்றுன்னு சொல்லுவோம். நீ நான் காம்ப்ளெக்ஸ் நம்பர்ஸ்க்கு ஓடிடக்கூடாது, ஐ ஸ்கொயர் ஈக்குவல் டு மைனஸ் ஒன்னுன்னு யூஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் ஐ அண்ட் ஐ மல்டிப்ளை பண்ணும்போது நம்மளுக்கு ஒன் கிடைக்கும், ஐ டாட் ஐ, ஐ டாட் ஐ இஸ் ஈக்குவல் டு ஒன், ஐ டாட் ஜே ஈக்குவல் டு ஜீரோ, ஐ டாட் கே ஈக்குவல் டு ஜீரோ. இப்போது சேம் வேல்யூஸை மல்டிப்ளை பண்ணும்போது தான் நம்மளுக்கு ஒன் கிடைக்கும், வேறு ஏதாவது டைரெக்ஷன்ஸ் மல்டிப்ளை பண்ணணும் அப்படின்னா அங்கே என்ன கிடைக்கும், கோஆர்டினேட்ஸ் வேல்யூ மல்டிப்ளை பண்ணும்போது ஜீரோ. இதுவே டாட் ப்ராடக்டில் இந்த மாதிரி கிராஸ் ப்ராடக்டில் சேஞ்ச் ஆகும். ஸோ அந்த டிஃப்ரென்ஸில் நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணும். இப்போ டாட் ப்ராடக்ட் பார்க்கும்போது நம்மளுக்கு ரியல் நம்பரில் தான் ஆன்சர் கிடைக்கும், பாசிட்டிவ் நம்பர் இருக்கலாம், நெகட்டிவ் நம்பர் இருக்கலாம், ஜீரோ இருக்கலாம், டெசிமலில் இருக்கலாம், ஃப்ராக்ஷனில் இருக்கலாம். சரியா, நெக்ஸ்ட்டு ஏ டாட் பி ஈக்குவல் டு ஜீரோ, இந்த வேல்யூ ஒரு ரியல் நம்பர் ஜீரோவாக இருக்குது அப்படின்னா அந்த டூ வெக்டர்ஸ் எப்படி இருக்கும், பர்பெண்டிகுலராக இருக்கும், ஒன் வெக்டர் பர்பெண்டிகுலர் டு அனதர் வெக்டராக இருக்கும். ஸோ இந்த டூ வெக்டர்ஸையும் நம்ம டாட் ப்ராடக்ட் எடுக்கும்போது நம்மளுக்கு ஜீரோ கிடச்சிருக்கு அப்படின்னா அந்த டூ வெக்டர்ஸை நம்ம என்னென்னு சொல்லலாம், பர்பெண்டிகுலர்னு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு தீட்டா ஈக்குவல் டு ஜீரோ, தீட்டா வேல்யூ ஜீரோ, அங்கே ஆங்கிளே ஃபார்ம் ஆகலை, டூ வெக்டர்ஸ் கோஇன்சைட் ஆகிடுச்சு. அப்படி இருக்கும்போது ஏ டாட் பி அப்படின்றது என்னவாக இருக்கும்,
மாடுலஸ் ஏ வெக்டர் அண்ட் மாடுலஸ் பி வெக்டர் காஸ் ஜீரோவோட வேல்யூ ஒன்னாக இருக்கும். சரியா? நெக்ஸ்ட்டு தீட்டா ஈக்குவல் டு பையாக இருந்துச்சுன்னா காஸ் பையோட வேல்யூ மைனஸ் ஒன், ஸோ நம்மளுக்கு மைனஸ் ஒன்னாக ஆன்சர் கிடச்சிருக்கு. நெக்ஸ்ட்டு காஸ் தீட்டா ஆங்கிள் பிட்வீன் டூ வெக்டர்ஸ் ஃபைண்ட் அவுட் பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு ஃபார்முலா என்ன, காஸ் தீட்டா ஈக்குவல் டு ஏ வெக்டார் டாட் பி வெக்டார் பை மாடுலஸ் ஏ வெக்டார் டிவைடட் பை மாடுலஸ் பி வெக்டர். இது மாடுலஸ்ன்னு சொல்லலாம், மேக்னிடியூட் ஆஃப் ஏ வெக்டர் மேக்னிடியூட் ஆஃப் பி வெக்டர்னு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு டிஸ்ட்ரிபியூட்டிவ் ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி. அதே மாதிரியே ஒரு ஸ்கேலரை நம்ம மல்டிப்ளை பண்ணும்போது கிடைக்கிற வேல்யூவும் தெரியும். உங்களோட சப்ஜெக்ட் நோட்டில் என்னென்ன எழுதுறீங்க அப்படின்னா இந்த பாயிண்ட் ஹெட்டிங் அப்ளிகேஷன் ஆஃப் வெக்டர் அல்ஜிப்ரான்ட்டு ஹெட்டிங் போட்டுட்டு இங்கே ஃபஸ்ட் லைன் இந்த லைன் சென்டென்ஸ் இருக்குது, ஸ்கேலர் ப்ராடக்ட் இருக்கு இல்லையா, ஸ்கேலர் ப்ராடக்ட்னு போட்டு இந்த கண்டிஷனும். நெக்ஸ்ட்டு ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் ஸ்கேலர் ப்ராடக்ட்டுக்கு இந்த 7 பாயிண்ட்ஸ் இருக்குது இல்லையா, இந்த 7 பாயிண்ட்ஸும் உங்களோட நோட்டில் எழுதுங்க. அதே மாதிரி வெக்டார் க்ராஸ் ப்ராடக்ட்டுக்கும் நீங்கள் எழுதிடுங்க. க்ராஸ் ப்ராடக்ட்டு நம்ம என்னென்னு சொல்லலாம், இந்த டாட் ப்ராடக்ட்டுக்கு இது எழுதி முடிச்சுருங்க. நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம், அப்ளிகேஷன் ஆஃப் டாட் ப்ராடக்ட் இன் ஜாமெட்ரி ஃபிசிக்ஸ் அண்ட் ட்ரிக்னோமெட்ரி யூஸ் பண்ணி நம்ம எப்படி சால்வ் பண்ணுவோம். இது நம்ம ஒரு 2 மார்க் 3 மார்க் சம்லாம் பார்த்தோம். ஏ ப்ரொஜெக்ஷன் ஆஃப் ஏ வெக்டார் ஆன் த அதர் வெக்டார் பி, அது எப்படி சொல்லலாம், ஏ வெக்டார் டாட் பி வெக்டார்னு சொல்லுவோம். ப்ரொஜெக்ஷன் எதை நோக்கி ப்ரொஜெக்ஷன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம என்னென்னு சொல்லுவேன், ஏ வெக்டார் டாட் பி வெக்டார் பை மேக்னிடியூட் ஆஃப் பி வெக்டார். இது ஆல்ரெடி வேறு மாதிரி என்னன்னு சொல்லலாம், 1 பை பி வெக்டார் இன்ட்டு ஏ வெக்டார் டாட் பி வெக்டார். சப்போஸ் இந்த ப்ரொஜெக்ஷன் சேஞ்சாக இருக்குது, பி வெக்டார் ஏ வெக்டராக இருந்துச்சுன்னா ஏ ப்ளஸ்ல இல்லை பி அப்படியே சேஞ்ச் ஆகும். சரியா? நெக்ஸ்ட்டு இதையும் நோட்டில் எழுதிடுங்க, தீட்டா ஈக்குவல் டு பை பை டூ அண்ட் தீட்டா ஈக்குவல் டு 3 பை பை டூ, பி இஸ் த ப்ரொஜெக்ஷன் வெக்டர் வில் பி ஜீரோ வெக்டர். ஏன் ஜீரோ வெக்டர், டாட் ப்ராடக்ட் எடுக்கும்போது நம்மளுக்கு ஜீரோ கிடைக்கும்னு நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம் இல்லையா. ஒரு பர்பண்டிகுலராக இருக்குது அப்படின்னா அந்த டூ வெக்டர்ஸ்க்கு பிட்வீனில் இருக்க ஆங்கிள் ஜீரோவாக இருக்குன்னு பார்த்தோம், டாட் ப்ராடக்ட் ஜீரோவாக இருக்கும். இப்போது இந்த மாதிரி இருக்குது, இது பை பை டூன்னு சொல்லுவேன். ஒரு எக்ஸ் ஆக்சிஸ் ஒய் ஆக்சிஸ் மார்க் பண்ணுறோம் அப்படின்னா இந்த பை பை டூ, இது 3 பை பை டூன்னு சொல்லுவோம். ஓகேவா? ஸோ இந்த லைனுக்கு இது ஒரு வெக்டர் இது ஒரு வெக்டரை நம்ம கன்சிடர் பண்ணோன்னா இந்த டூ வெக்டர்ஸ்க்கும் இருக்க க்ராஸ் டாட் ப்ராடக்ட் எடுக்கும்போது ஆன்சர் என்ன கிடைக்கும், இது ஒரு ஏ வெக்டர் இது பி வெக்டர் எடுத்துட்டோம், ஏ வெக்டர் டாட் பி வெக்டர் இஸ் ஈக்குவல் டு ஜீரோ நம்மளுக்கு தெரியும். இல்லை நீங்கள் காஸ் பை பை டூ வேல்யூ காஸ் 3 பை பை டூ வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன கிடைச்சிடும், ஜீரோன்னு கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒர்க் டென், ஃபோர்ஸும் டிஸ்பிளேஸ்மெண்ட்டையும் டாட் ப்ராடக்ட் எடுக்கும்போது நம்மளுக்கு ஒர்க் டென் கிடைக்குது. இந்த 3 ஃபார்முலாஸையும் உங்களோட சப்ஜெக்ட் நோட்டில் எழுதிடுங்க. நெக்ஸ்ட்டு க்ராஸ் ப்ராடக்ட், க்ராஸ் ப்ராடக்ட்டுக்கு உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், க்ராஸ் ப்ராடக்ட் க்ராஸ் அப்படின்னாவே அங்கே என்ன வந்துருச்சு, டபுள் எஸ் இருக்கிறதுனால நீ எதை ஞாபகத்தில் வச்சுக்கலாம், சைன்னு ஞாபகத்தில் வச்சுக்கலாம். அங்கே டாட் அப்படின்ற வர்றதுனால அங்கே காஸ் அப்படின்னு ஃபஸ்ட்டு செகண்ட் லெட்டரை ஞாபகத்தில் வச்சுட்டு எழுதிக்கோங்க. டாட் ப்ராடக்ட்னாவே உங்களுக்கு காஸ் தீட்டா ஞாபகம் வரணும், டாட் ப்ராடக்ட் ஸ்கேலார் ப்ராடக்ட் அப்படின்னாவே காஸ் ஞாபகத்துக்கு வரணும், க்ராஸ் ப்ராடக்ட் அப்படின்னாவே உங்களுக்கு என்ன ஞாபகத்துக்கு வரணும், சைன் ஞாபகத்துக்கு வந்துடணும். ஸோ ஏ க்ராஸ் ஏ வெக்டார் க்ராஸ் பி வெக்டார் இஸ் ஈக்குவல் டு ஏ வெக்டார் மேக்னிடியூட் ஆஃப் ஏ வெக்டார் இன்ட்டு மேக்னிடியூட் ஆஃப் பி வெக்டார் இன்ட்டு சைன் தீட்டா. இதுக்கு நம்ம தீட்டாவோட மேக்ஸிமம் அண்ட் மினிமம் வேல்யூ 0 to 5. ஓகேவா? நெக்ஸ்ட்டு ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் வெக்டர்ஸ், இந்த ஏ வெக்டார் க்ராஸ் பி வெக்டார் ரெண்டையும் க்ராஸ் மல்டிபிள் க்ராஸ் ப்ராடக்ட் எடுக்கும்போது நம்மளுக்கு என்ன வெக்டர், வெக்டார் தான் ஒரு ஆன்சராக கிடைக்கும், ரியல் நம்பர்ஸில் ஆன்சர் கிடைக்காது. நெக்ஸ்ட்டு இங்கே ரெண்டு க்ராஸ் வெக்டார்ஸை மல்டிப்ளை பண்ணும்போது க்ராஸ் மல்டிப்ளை பண்ணும்போது க்ராஸ் ப்ராடக்ட் எடுக்கும்போது ஜீரோ கிடைச்சிச்சு அப்படின்னா அந்த டூ வெக்டார்ஸை நம்ம என்னென்னு சொன்னோம், சொல்லலாம் பேரலல் அப்படின்னு சொல்லலாம். ஏ வெக்டார் டாட் பி வெக்டார் இஸ் ஈக்குவல் டு ஜீரோவாக இருந்துச்சுன்னா ஏ வெக்டார் இஸ் பர்பண்டிகுலர் டு பி வெக்டர்னு நம்ம டாட் ப்ராடக்டில் பார்த்தோம். இங்கே க்ராஸ் ப்ராடக்டில் டூ வெக்டர்ஸ்க்கு க்ராஸ் ப்ராடக்ட் எடுக்கும்போது ஜீரோ கிடச்சிச்சின்னா அந்த டூ வெக்டர்ஸை நம்ம என்னென்னு சொல்லலாம், பேரலல் அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு இங்கே தீட்டா ஈக்குவல் டு பை பை டூ
இங்கே சைன் பை பை டூவோட வேல்யூ பண்ணன்றதுனால மேக்னிடியூட் ஏ வெக்டர் மேக்னிடியூட் பி வெக்டர்னு கிடைக்கும். இதே கிராஸ் மல்டிப்ளை பண்ணும்போது பாரு, சேம் வெக்டர் கிராஸ் ப்ராடக்ட் எடுக்கும்போது நம்மளுக்கு ஜீரோ கிடைக்குது. இங்கே ஆல்டர்னேட் வெக்டர்ஸ் எடுக்கும்போது தேர்ட் வெக்டர் நம்மளுக்கு ஆன்சராக கிடைக்கும். சரியா, இதே நீங்கள் ஞாபகத்தில் வச்சுருக்கோம். ஐ வெக்டர் ஐ கேப் இன்ட்டு ஜே கேப் ஈக்குவல் டு கே கேப், ஜே கேப் இன்ட்டு கே கேப் ஈக்குவல் டு ஐ கேப், ஐ ஜே கே, இந்த ஆர்டர்லேயே நம்ம மல்டிப்ளை பண்ணியிருக்கோம் அப்படின்னா நம்மளுக்கு ஆன்சர் பாசிட்டிவ் ஆன்சர் கிடைக்கும். இதுவே கே டாட் டே கே க்ராஸ் ஜே அப்படின்னு மல்டிப்ளை பண்ணோம்னா நம்மளுக்கு மைனஸ் ஒன் கிடைக்கும். கே க்ராஸ் ஜே ஈக்குவல் டு மைனஸ் ஒன், ஐ ஜே கே, அதுக்கப்புறம் ஜே, ஜேக்கப்புறம் கே, இந்த மாதிரி ஆர்டரில் நம்ம சேம் வேல்யூவில் ஐ இன்ட்டு ஐ க்ராஸ் ஜே, ஜே க்ராஸ் கே, கே க்ராஸ் ஐ, இந்த ஆர்டரில் போட்டோம்னா நம்மளுக்கு ஆன்சர் ஒன் கிடைக்கும். இதுவே நம்ம இன்டர்சேஞ்ச் பண்ணி வேற ஆர்டர் ஜே க்ராஸ் ஐ ஈக்குவல் டு கே க்ராஸ் ஜே ஈக்குவல் டு ஐ க்ராஸ் கேன்னு இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு ஆன்சர் என்ன கிடைக்கும், மைனஸ் ஒன்னு ஆன்சர் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் மறந்துடக்கூடாது. அதேமாதிரி சைன் தீட்டா க்ராஸ் ப்ராடக்ட் கொடுத்துட்டு ஆங்கிள் வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ண சொன்னாங்க அப்படின்னா நம்ம சைன் தீட்டாவில் ஃபார்முலா அப்ளை பண்ணி சால்வ் பண்ணலாம். ஓகேவா? ஸோ இந்த ஃபார்முலாவும் உங்களோட சப்ஜெக்ட் நோட்டில் எழுதிடுவேன். ஓகேவா? இது எல்லாமே உங்களோட சப்ஜெக்ட் நோட்டில் ஹெட்டிங் போட்டு எழுதியிருக்கணும். நெக்ஸ்ட்டு இந்த அசோசியேட்டிவ் டிஸ்ட்ரிபியூட்டிவ் ப்ராப்பர்ட்டி அண்ட் ஸ்கேலர் மல்டிப்ளிகேஷனும் நீங்கள் எழுதிடுங்க. நெக்ஸ்ட் ஏரியா ஆஃப் த ட்ரையாங்கிள், இந்த ஃபார்மில் நம்ம இப்போ ஒரு 12th ஸ்டாண்டர்டில் தீரம் ப்ரூவ் பண்ணுறது, ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு அதை ப்ரூவ் பண்ண சொல்லுவாங்க, அதுக்காகலாம் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஏரியா ஆஃப் த ட்ரையாங்கிள் இஸ் ஈக்குவல் டு 1/2 மேக்னிடியூட் ஆஃப் ஏ க்ராஸ் பி, ஏ வெக்டார் க்ராஸ் பி வெக்டார், வேர் ஏ அண்ட் பி ஆர் அட்ஜசன்ட் சைட்ஸ் ஆஃப் த ட்ரையாங்கிள். ஒரு ட்ரையாங்கிள் இருக்குது, இந்த ட்ரையாங்கிளில் ஏ வெக்டார் பி வெக்டார் தேர்டு வெக்டார் ரிடியூஸ் ஆப்போசிட் டைரெக்ஷனில் தான் இருக்கும். ரெண்டு வெக்டரும் ஆப்போசிட் தேர்டு வெக்டர் ஆப்போசிட் டைரெக்ஷனில் இருக்கும்னு நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். ஒரு ட்ரையாங்கிள் இருக்குது, ட்ரையாங்கிள் ஏ பி சி கன்சிடர் பண்ணுறோன்னா ஏ வெக்டார் இதுக்கு ஆப்போசிட் எல்லாம் என்னென்னு சொல்லலாம், பி வெக்டார் அண்ட் சி வெக்டார் சொல்லுவோம். இந்த வெக்டர்ஸ் நம்ம லைன் சிம்பாலிக்காக நம்ம ஆரோ மார்க் போட்டு காட்டும் போது டூ சைட்ஸ் சேம் டைரெக்ஷன்லேயே மூவ் ஆகும், தேர்டு சைடில் இருக்க வேல்யூவை நம்ம ஆப்போசிட் டைரெக்ஷனில் மென்ஷன் பண்ணுவோம். இதுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது, ஏ வெக்டார் ப்ளஸ் பி வெக்டார் ப்ளஸ் சி வெக்டார் இஸ் ஈக்குவல் டு ஜீரோ அப்படின்ற கான்செப்டை நம்ம யூஸ் பண்ணுவோம். இதிலிருந்து ஏ வெக்டார் ஈக்குவல் டு மைனஸ் பி வெக்டார் மைனஸ் சி வெக்டார்ன்ற கான்செப்டை நம்ம நிறைய சம்மில் 12th ஸ்டாண்டர்ட்லேயே யூஸ் பண்ணுவோம். சரியா, இது ட்ரையாங்குலர் ப்ராப்பர்ட்டி, வெக்டர் ட்ரையாங்குலர் ப்ராப்பர்ட்டின்ட்டு நம்ம 11th ஸ்டாண்டர்ட்லேயே படிச்சிருக்கோம். இப்போ ட்ரையாங்கிள் இருக்குது அப்படின்னா அட்ஜசன்ட் சைட்ஸ் அடுத்தடுத்து இருக்க டூ சைட்ஸோட டூ வெக்டர்ஸை க்ராஸ் ப்ராடக்ட் எடுக்கிறது தான் 1/2 இன்ட்டு மேக்னிடியூட் ஆஃப் டூ அட்ஜசன்ட் சைட்ஸோட க்ராஸ் ப்ராடக்ட், இதுதான் நம்மளுக்கு ஏரியா ஆஃப் த ட்ரையாங்கிளாக இருக்கும். ஏரியா ஆஃப் த ட்ரையாங்கிள் ஃபார்முலா 1/2 மேக்னிடியூட் ஆஃப் ஏ வெக்டார் க்ராஸ் பி வெக்டார், ஏ வெக்டார் அண்ட் பி வெக்டார்ன்றது ஒரு ட்ரையாங்கிளோட டூ அட்ஜசன்ட் சைட்ஸ். சரியா, டூ அட்ஜசன்ட் சைட்ஸ். அதே மாதிரி தான் பேரலலோகிராமுக்கும் பேரலலோகிராம் இருக்குது, இதுலேயும் நம்ம டூ அட்ஜசன்ட் சைட்ஸோட டூ அட்ஜசன்ட் சைட் இருக்க வெக்டார்ஸோட க்ராஸ் ப்ராடக்டை தான் நம்ம ஏரியா ஆஃப் த பேரலலோகிராம்னு சொல்லுவோம். சரியா, நெக்ஸ்ட்டு இது நம்ம நார்மலாக ஒரு மொமெண்ட் அப்படின்றது, இதுவும் நம் நார்மலாக சொல்லும்போது ஒரு இந்த மாதிரி ஒரு சர்ஃபேஸ் இந்த ஒரு சர்க்கிள் ஷேப்பில் மொமெண்ட்டு இந்த மாதிரி ஷேப்பில் போகுது அப்படின்னா நம்ம க்ராஸ் ப்ராடக்ட் வச்சு சொல்லுவோம். ஸோ அதை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஆர் வெக்டர், பொசிஷன் வெக்டர் ஆர் வெக்டர் ஈக்குவல் டு மேக்னிடியூட் ஃபைண்ட் அவுட் பண்ணோன்னா அதோடய கோஎஃபிஷியன்ட் எக்ஸ் ஐ வெக்டார் ப்ளஸ் ஒய் ஜே வெக் ஜே வெக்டார் ஒரு கேப் யூஸ் பண்ணுவோம், ப்ளஸ் இசட் கே வெக்டார் இருக்குது அப்படின்னா அதோட கோஎஃபிஷியன்ஸை ஸ்கொயர் பண்ணிட்டு ஆட் பண்ணுற வேல்யூ தான் நம்ம மேக்னிடியூடுன்னு நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். நெக்ஸ்ட்டு ஆல்ஃபா பீட்டா அண்ட் காமா, இப்போது ஒரு பிளேன் இருக்குது, இதில் நம்ம த்ரீ வெக்டார்ஸ்ன்னு மென்ஷன் பண்ணுறோம் அப்படின்னா
இந்த த்ரீ வெக்டர்ஸ்க்கு பிட்வீனில் இருக்க ஆங்கிள்ஸு ஆல்ஃபா பீட்டா அண்ட் காமான்னு நம்ம மென்ஷன் பண்ணுவோம். ஸோ அதை தான் இங்கே சொல்லியிருக்கு. ஓகேவா, எல்ன்றதை நம்ம காஸ் ஆல்ஃபான்னு சொல்லுவோம். ட்ரையாங்கிள் நம்ம டாட்டு ப்ராடக்ட் எடுத்துகிட்டு த்ரீ வெக்டர்ஸ் நம்ம கன்சிடர் பண்ணுறோம்னா, இதை ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு பர்பெண்டிகுலர் ரைட் ஆங்கிள் டு ட்ரையாங்கிள் ஃபார்ம் பண்ணும்போது நம்மளுக்கு இந்த மாதிரி கிடைக்கும். ஓகேவா, எல் ஈக்குவல் டு எக்ஸ் பை ஆர், காஸ் ஆல்ஃபா ஈக்குவல் டு எக்ஸ் பை ஆர், அண்ட் எம் ஈக்குவல் டு காஸ் பீட்டா. இதெல்லாம் நம்ம என்னென்னு சொல்லுவோம், டைரக்ஷன் ரேஷியோஸ். எல் ஸ்கொயர் ப்ளஸ் எம் ஸ்கொயர் ப்ளஸ் என் ஸ்கொயர் ஈக்குவல் டு ஒன், அதே மாதிரி ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயர் ப்ளஸ் சி ஸ்கொயர் நாட் ஈக்குவல் டு ஒன், ஏபிசி டைரக்ஷன் ரேஷியோஸ். நெக்ஸ்ட்டு இந்த கண்டிஷன் நம்ம படிச்சிருக்கோம், இந்த ட்ரையாங்கிள் ஆஃப் வெக்டர் அடிஷன், த்ரீ ட்ரையாங்கிளோட த்ரீ சைட்ஸில் டூ சைட் சேம் டைரக்ஷனில் மென்ஷன் பண்ணுவோம், தேர்டு சைடை நம்ம ஆப்போசிட் டைரெக்ஷனில் மென்ஷன் பண்ணுவோம். ஸோ அதுதான் இங்கே ட்ரையாங்குலர் லாவாக கொடுத்துருக்காங்க. இந்த ட்ரையாங்குலர் லா உங்களோட சப்ஜெக்ட் நோட்டில் எழுதிடுங்க. இந்த ட்ரையாங்குலர் லா டயக்ராம் போட்டு இதுலேருந்து இது வரைக்கும் உங்களோட சப்ஜெக்ட் நோட்டில் எழுதிடுங்க. சரியா, நெக்ஸ்ட்டு காம்படேட்டிவ் ப்ராப்பர்ட்டி தெரியும், அசோசியேட்டிவ் ஒரு ஸ்கேலரை மல்டிப்ளை பண்ணும்போது தெரியும். நெக்ஸ்ட்டு யூனிட் வெக்டர், ஏ கேப் வெக்டர், ஒரு வெக்டரோட யூனிட் வெக்டர் ஃபைண்ட் அவுட் பண்ணணும்னா சேம் வெக்டர் டிவைடட் பை அதோட மேக்னிடியூட். சேம் ஏ கேப் யூனிட், ஒரு வெக்டரோட யூனிட் வெக்டர் ஃபைண்ட் அவுட் பண்ணோன்னா நம்ம என்ன செய்யணும், சேம் வெக்டர் எடுத்துக்கணும் டிவைடட் பை அதோட மேக்னிடியூட் வேல்யூ எடுத்துகிட்டு நம்ம போடுறது தான் யூனிட் வெக்டர். நெக்ஸ்ட்டு ஒரு டூ பாயிண்ட்ஸ் டூ வெக்டர்ஸ் நம்ம எக்ஸ் ஒன் ஒய் ஒன் எக்ஸ் டூ ஒய் டூன்னு எடுத்துட்டால் அது டூ வெக்டர்ஸ்க்கு இருக்க டிஸ்டன்ஸை நம்ம மென்ஷன் பண்ணுறது, எக்ஸ் ஒன் மைனஸ் எக்ஸ் டூ ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ் ஒய் ஒன் மைனஸ் ஒய் டூ ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ் இசட் ஒன் இசட் மைனஸ் இசட் டூ ஹோல் ஸ்கொயர்னு சொல்லுவோம். இதெல்லாம் நம்ம கோஆர்டினேட் ஜாமெட்ரி பேஸ்டு சம்ஸ் மாதிரி தான் இதையும் யூஸ் பண்ணுவேன். அதே மாதிரி பொசிஷன் வெக்டர் சம் ரேஷியோஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, எம்இஸ்டி என் ரேஷியோவில் இருக்குது அப்படின்னா இன்டர்னல் ரேஷியோ எக்ஸ்டர்னல் ரேஷியோலாம் படிச்சிருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பொசிஷன் வெக்டர் நம்ம மென்ஷன் பண்ணும்போது எம் இன்ட்டு பி வெக்டர் ப்ளஸ் என் இன்ட்டு ஏ வெக்டர் ரெண்டு வெக்டருக்கும் இருக்க எவ்வளோ டிஸ்டன்ஸில் ஒரு பாயிண்ட் இருக்குன்னா இவ்வளோ டிஸ்டன்ஸில் இவ்வளோ ரேஷியோவில் அந்த பாயிண்ட்டை கன்சிடர் பண்ணுறோம் அப்படின்னு நம்ம இந்த மாதிரி மென்ஷன் பண்ணலாம். சரியா, நெக்ஸ்ட்டு இதுதான் அது, ஏ விக்டர் பி விக்டர் இருக்குது ஆர்னு ஒரு பாயிண்ட்டை நம்ம செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னா எம்எஸ்டி என் ரேஷியோவில் டிவைட் பண்ணுது, அப்போ இந்த விக்டர் ஓஆர் விக்டர் என்னவாக இருக்கும் அப்படின்றது தான் இங்கே ஃபார்முலா நம்ம படிச்சிருக்கோம். என்ன ஃபார்முலா, எம் இன்டி பி விக்டர், இதை லாஸ்ட் இயர் நம்ம தீரமாகவே படிச்சிருக்கோம், ஞாபகம் இருக்கான்னு தெரியல. எம் இன்ட்டு பி விக்டர் என் இன்ட்டு ஏ விக்டர் இதோட அடிஷன் டிவைடட் பை எம் ப்ளஸ் என். அதே மாதிரி எக்ஸ்டர்னல் ரேஷியோவாக இருக்குது அப்படின்னா ஏ வெக்டர் ஓபி வெக்டர் ஓக்யூ வெக்டர், எக்ஸ்டர்னலாக நம்ம ஒரு வெக்டர் செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதோட ரேஷியோஸ் என்னன்னு சொல்லலாம். இதையே மைனஸ் பண்ணி நம்ம சொல்வோம், எம் இன்ட்டு பி வெக்டர் என் இன்ட்டு ஏ வெக்டர் ரெண்டையும் சப்ராக்ட் பண்ணுவோம், டிவைடட் பை எம் மைனஸ் என், என் மைனஸ் எம் எது ஹையஸ்ட் வேல்யூ அதுலேருந்து சப்ராக்ட் பண்ணுவோம். ஒரு வெக்டர் மிட் பாயிண்ட்டாக இருக்குது, ஆர்எஸ் மிட் பாயிண்ட் ஆஃப் பிக்யூவாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம நார்மலாக மிட் பாயிண்ட்டுக்கு என்ன ஃபார்முலா, ஏ வெக்டர் ப்ளஸ் பி வெக்டர் பை டூ, எக்ஸ் ஒன் ப்ளஸ் எக்ஸ் டூ பை டூ நம்ம சொல்லுவோம் இல்லையா கோஆர்டினேட் ஜாமெட்ரியில், அதே மாதிரி வெக்டர்ஸ் டூ வெக்டர்ஸையும் ஆட் பண்ணிவிட்டு டூவால் டிவைட் பண்ணுவோம். ஸோ இதுவும் உங்களோட சப்ஜெக்ட் நோட்டில் எழுதிடுங்க. எக்ஸ்டர்னல் ரேஷியோ ஃபார்முலா டிஸ்டன்ஸ், ஃபஸ்ட்டு டிஸ்டன்ஸ் ஃபார்முலா டூ வெக்டர்ஸ் யூனிட் வெக்டர்லேருந்து எழுதிருங்க, யூனிட் வெக்டர் ஃபார்முலா உங்களோட சப்ஜெக்ட் நோட்டில். நெக்ஸ்ட்டு டிஸ்டன்ஸ் பிட்வீன், நெக்ஸ்ட்டு இன்டர்னல் ரேஷியோ அண்ட் எக்ஸ்டர்னல் ரேஷியோ டயக்ராமோட மென்ஷன் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு மிட் பாயிண்ட்டு. ஓகேவா, நெக்ஸ்ட்டு இதுதான் நம்ம ஆல்ரெடி எழுதிட்டோம், ஸ்கேலர் ப்ராடக்டில் நம்ம ஃபார்முலா எழுதியிருப்போம். ஸோ இது எழுத வேணாம். நெக்ஸ்ட்டு இந்த டாட் ப்ராடக்ட்டை நீங்கள் எழுதி ஆல்ரெடி தெரிஞ்சு வச்சுருக்கீங்க இல்லையா, இதெல்லாம் எழுத வேணாம். ப்ரொஜெக்ஷன் ஃபார்முலாவும் படிச்சிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட்டு நீங்கள் எழுதணும் அப்படின்னா இது உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், ரெண்டு வெக்டார் இருக்குது அப்படின்னா அதோட க்ராஸ் ப்ராடக்ட்டு நம்ம இப்படி தான் மென்ஷன் பண்ணுவோம். ஒரு டிட்டர்மினன்ட்
மேட்ரிக்ஸ் மாதிரி மென்ஷன் பண்ணுவோம். ஸோ இந்த ஃபார்முலாவை நீங்கள் க்ராஸ் ப்ராடக்ட் எழுதுவீங்க இல்லையா, அப்போ இந்த ஃபார்முலாவையும் சேர்த்து எழுதிடும். ஓகேவா? நம்ம இது வரைக்கும் பார்த்ததே தான் உங்களோட 12th புக்லேயும் இருக்கும். ஸோ ஒரு டைம் ஒரு கிளான்ஸ் ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே சேம் ஃபார்முலா தான், 11th என்னெல்லாம் படித்தோமோ அதே தான் இங்கே தியரிட்டிக்கலாக கொடுத்துருக்காங்க. ஒரு கிளான்ஸ் நீங்கள் படிச்சுக்கோங்க. சரியா? இது நார்மலாக நம்ம மல்டிப்ளை பண்ண வேண்டிய ஸ்கேலர் ப்ராடக்ட், வெக்டார் ப்ராடக்ட்டு, இதே தான் நீங்கள் சப்ஜெக்ட் நோட்டில் எழுதியிருப்பீங்க. ஸோ அதே தான் நம்ம இங்கேயும் பார்க்க போகிறோம். சரியா? ஆங்கிள் பிட்வீன் என் கேப்னா என்ன, யூனிட் வெக்டர் என்ன என்ன அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ சேம் கான்செப்டே தான் நம்ம தியரட்டிக்கலாக அங்கேயே படிச்சிட்டோம். புக்லேயும் ஒரு கிளான்ஸ் ரீட் பண்ணிவிடுங்க, அண்டர்லைன் பண்ணிக்கோ. என்னென்ன இம்பார்ட்டன்ட் சம்ஸ் கொடுத்து ஃபார்முலாஸ் மென்ஷன் பண்ணியிருக்குமோ அது எல்லாமே உங்களோட சப்ஜெக்ட் நோட்லேயும் புக்குலேயும் மார்க் பண்ணிக்கோங்க. சரியா? இது எல்லாமே நம்ம அதிலேயே படிச்சிட்டோம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு எக்ஸாம்பிள் சம் பார்க்கணுன்னா, நம்ம நார்மலாக குவாடினேட் ட்ரெக்னாமெட்ரியில் படித்த ஃபார்முலாஸை தான் ப்ரூவ் பண்ணுவோம். இதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், தேங்க்யூ.